ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அ நான் நேத்து தான் பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல. அ காஞ்சிபுரத்தில ஸ்ரீதேவின்னுட்டு வீட்லயே பட்டு சாரீஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு காஞ்சிபுரம் வந்திருந்தேன். காஞ்சிபுரம் வந்தப்பயே அவர நான் பார்த்து ஃபோன் பண்ணி பேசினேன். அ அவர் வீட்டுக்கே கூட்டின்னு வந்தாரு. நல்ல உபசரிப்பு, எப்படி சொல்றது? நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு நல்லா இருந்தது. இந்த இடம் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. புடவைங்களும் பாருங்க நல்லா கலர் கலரா எவ்வளோ அழகா அழகா புடவைங்க இருந்தது. நானும் அதில் நான் 2 saree எடுத்திருக்கேன். 2 saree எடுத்துட்டு தான் போகிறேன். இன்னும் ஒரு 4 saree வந்து ஆர்டர் கொடுத்துட்டு தான் போகிறேன். நல்லா இருக்கு, வாங்க, உங்களுக்கு பிடிக்கும். நான் சொல்லி தெரியறது இல்லை, பெண்கள்னாலே கலர் கலரான வண்ண சேலைகள் பிடிக்கும். வாங்க, இங்கே நிறைய இருக்கு. நம்ம பட்ஜெட்குள்ளே இருக்க, முக்கியமாக சொல்லணும்னா வாங்க.